guys, welcome back to my YouTube channel. நம்ம இன்றைக்கி அருவிக்கரைங்கிற ஸ்பாட்டுக்கு போயிட்டுருக்கோம். நியர்லி பக்கத்தில் வந்திருக்கோம். இந்த ஸ்பாட் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லேயும் கேரளா திருவனந்தபுரம் டிஸ்ட்ரிக்ட் பார்டரில் இருக்க ஒரு ஸ்பாட் இது அருவிக்கரை. இது ரொம்ப அழகான பிளேஸ். சும்மா ஸ்மால் ரிவர்ஸ் லேக்ஸ் அதெல்லாம் கவராகி ஜாயின் ஆகி வர ஒரு பிளேஸ் இது. ரொம்ப நேச்சரோட பியூட்டிஃபுல். இங்கே பார்க்க முடியும். ரொம்ப பீஸ்ஃபுல் பிளேஸ் இது. வந்தாச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஃபேமிலியாக வந்து என்ஜாய் பண்ணலாம் உங்களுக்கு. ஸோ நீங்கள் இந்த ஸ்பாட்டுக்கு வந்தாச்சுன்னா உங்களுக்கு இது பக்கத்தில் மாத்தூர்தொட்டி பாலம் இருக்குது, ஹேங்கிங் பிரிட்ஜ். அப்புறம் திருப்பரப்பு வாட்டர் ஃபால்ஸ்னு ஒரு பிளேஸ் இருக்குது, வாட்டர் ஃபால்ஸ். ஸோ நீங்கள் ஃபேமிலி வந்துச்சுன்னா ஒன் டே 3 பிளேஸ் உங்களுக்கு கவர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல் பிளேசஸ் இருக்குது. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் ரொம்ப இடங்கள் இருக்குது. நீங்கள் இது பக்கம் தான் இங்கேருந்து ஒரு 3-4 கிலோமீட்டர்ஸ் தான் அந்த மாத்தூர்தொட்டி பாலம், திருப்பரப்பு வாட்டர் ஃபால்ஸ் எல்லாமே. ஸோ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்திருக்கோம், பார்ப்போம். இதான் ஸ்பாட்டு. நம்ம இங்கே 2 லோக்கல் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க நமக்கு இடம் காமிக்கிறதுக்காக. வாங்க நம்ம ஸ்பாட்டுக்குள்ளாடி போவோம். நம்ம காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு நம்ம ஸ்பாட்டு. ஸோ இந்த தண்ணி எங்கேருந்து வரது பார்த்திங்கன்னா மலையிலேருந்து வருது. இந்த தண்ணி இங்கே வந்து அப்படியே கடலுக்கு போயிடும். எந்த சைடு தண்ணி இப்படி தேங்கி நிற்கும், இந்த சைடு குட்டி குட்டி சின்ன சின்ன அருவியாக அப்படி போயிட்டுருக்கோம், ஓடிட்டுருக்கோம். இது மலையிலேருந்து வரது ரொம்ப ஃப்ரெஷ் தண்ணி தான். ரொம்ப சில்லுன்னு இருக்கும், கூலிங்காகவே இருக்கும் எப்போவுமே. ரெய்னி டைம்ஸ் இங்கே ரொம்ப தண்ணியாக இருக்கும். இப்போ இருக்கிறத விட இன்னும் அதிகமாக தண்ணி இருக்கும். அருவிலையும் ரொம்ப தண்ணி இருக்கும். ஸோ இந்த சைடு பார்த்திங்கன்னா ரைட் சைடில் ஆட்கள் குளிக்கவும் யூஸ் பண்ணுவாங்க. இந்த சைடு போயிட்டுருக்கோம், அப்படியே கடலுக்கு தான் போகுது தண்ணி. பார்க்குறது ரொம்ப அழகாக இருக்கும். சின்ன சின்ன அருவிங்க ரொம்ப இருக்குங்க. இந்த அருவிக்குனால இந்த இடத்துக்கு பிளேஸு பேர் அருவிக்கரைன்னு சொல்லுவாங்க. ஸோ கீழே பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன சின்ன பாறைங்க ரொம்ப இருக்குது, அதிகமாக இருக்குது. கொஞ்சம் பார்த்து கவனமாக போக வேண்டியது இருக்குது. மழை டைம்னால இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். தண்ணி பாசி பாயலெல்லாம் இருக்கும். ஸோ இது ஒரு சின்ன அருவி ஸ்டார்டிங்கில் இருக்குது, நம்ம வந்த பிளேஸில் இருக்குது. ஃபஸ்ட்டு அருவி இங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது, சின்னதாக ஸ்டார்ட் ஆகுது. நம்ம இங்கே நைட் டைம் வந்தாச்சுன்னா இந்த அருவிலேருந்து வர தண்ணி ரொம்ப சத்தமாக கேட்கும் உங்களுக்கு. ரொம்ப சின்ன சின்ன அருவி இருக்கனால நைட் டைமில் ரொம்ப சவுண்டாக இருக்கும் இங்கே. ஸோ நம்ம ஊரில் அதிகமாக கிடைக்கிற பனானா ட்ரீஸ் அதிகமாக இருக்குங்க. பின்னுக்கு பார்த்திங்கன்னா கோகோனட் ட்ரீஸ் இருக்குது ரொம்ப. அப்புறம் ரொம்ப பாறைங்க இங்கே இருக்குது. தண்ணி குட்டி அருவி அருவியாக ஓடிட்டுருக்குங்க. இந்த இடத்துக்கு என்ன ஒரு ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா எப்போ வந்தாலுமே எல்லா அருவிலையும் தண்ணி இருக்கும். எந்த அருவியுமே ட்ரை ஆகாது சம்மர் டைமில் கூட. இங்கே பார்த்திங்கன்னா ஒரு 20-25 அருவி, சின்ன அருவி இங்கே இருக்குது. சின்னதாக இப்படி தண்ணியை ஓடிட்டுருக்க மாதிரி ரொம்ப குட்டி அருவி இருக்குது. நீங்கள் இங்கே வரும்போது கண்டிப்பாக குளிக்கிற மாதிரியே வரலாம் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸோட இல்லை ஃபேமிலியோட வந்தோன்னா குளிச்சுட்டு அப்படி என்ஜாய் பண்ணிட்டு போகிற மாதிரி ஸ்பாட் தான். நீங்கள் எப்போச்சும் கேரளா ட்ரிவாண்ட்ரம் இல்லைனா கன்னியாகுமரி வந்தாச்சுன்னா அந்த ஸ்பாட்டை வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா அது ட்ரிவாண்ட்ரத்தில் பக்கம் தான், ஜஸ்ட் 50 கிலோமீட்டர்ஸ். நாகர்கோவிலேருந்தும் பக்கம் தான், ஒரு 25-30 கிலோமீட்டர்ஸ் தான் இருக்கும். ஸோ நீங்கள் இங்கே வந்துச்சுன்னா கண்டிப்பாக இங்கே வந்து பாருங்கள். நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் இதே மாதிரி ரொம்ப அழகான பிளேசஸ் இருக்குது. அது நிறைய பேர் தெரியாதுன்னு நினைக்கிறேன். வந்து பாருங்கள் கண்டிப்பாக. ஸோ நம்ம இன்னும் கொஞ்சம் இந்த ஆற்றுக்கு சென்டராக போவோம். அங்கே இன்னும் ரொம்ப பெரிய அருவிகள் ஓடிட்டுருக்கு. இப்போ நம்ம இப்போ அந்த சென்டரில் போகணுன்னா இந்த அருவியை தாண்டி தான் போகணும். ரொம்ப தண்ணி வேறு ஃபாஸ்ட்டாக வந்துட்டுருக்கு. கண்டிப்பாக நான் தாண்டி தான் போனால் தான் போக முடியும் சென்டரில். ரொம்ப பாயில் வேறு இருக்குது, பார்ப்போம்.
இங்கே வந்து ஆனால் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்னா கொஞ்சம் பாறைங்கெல்லாம் ரொம்ப பாசியாக இருக்கும். ஸோ குழந்தைங்களோட வந்தாச்சுன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. எங்கே சுற்றி பார்த்தாலும் சின்ன சின்ன அருவிங்க தான் ஓடிட்டுருக்கும். தண்ணி இங்கே அதிகமாக இருக்கும் சம்டைம்ஸில். இப்போ தான் ஒரு அருவியை க்ராஸ் பண்ணி வந்திருக்கோம். திருப்பி லோக்கல் ஃப்ரெண்ட்ஸ் மறுபடியும் இன்னொரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. முன்னாடி அவங்க ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்காங்க என்னை விட. நான் ஸ்லோவாக பின்னுக்கு போயிட்டுருக்கேன். அவங்க இங்கே வருவாங்க அடிக்கடி. வந்து அவங்க இங்கே உள்ளவங்க தான். அவங்க ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஈஸியாக போயிடுவாங்க க்ராஸ் பண்ணி. எப்படி சின்ன சின்ன அருவிங்க க்ராஸ் பண்ணால் தான் நமக்கு சென்டரில் போக முடியும். அந்த சென்டர் வியூ அவங்களை காமிக்கிறேன். அதுக்காக தான் போயிட்டுருக்கோம். சம்டைம்ஸ் எல்லாம் இங்கே லோக்கல் ஆட்கள் இங்கே வந்து மீன் பிடிப்பாங்க. பெரிய மீனும் கிடைக்கும், சம்டைம்ஸ் சின்ன மீனும் கிடைக்கும். அவங்க ஜாலியாக வந்து ஃப்ரெண்ட்ஸோடு வந்து அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போவாங்க. இதில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. நம்ம இப்போ தான் கொஞ்சம் தூரம் வந்திருக்கோம். இன்னும் சென்டரில் போனோன்னா இன்னும் ரொம்ப அருவிகள் ஓடிட்டுருக்கோம். பார்க்க அழகாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் பெரிய அருவிகளெல்லாம் இருக்குது. தண்ணி ஃப்ளோவும் அதிகமாக இருக்கும். சென்டரில் போகும்போது கொஞ்சம் பெரிய அருவிகள் இருக்கிறதுனால இந்த தண்ணிகள் அப்படியெல்லாம் போயிட்டு அப்படி நேரம் கடலில் போயிடும். கடலில் தான் போய் ஜாயின் ஆகுது. இப்போ நம்ம சென்ட்ரல் அருவிகள் ஓடிட்டுருக்காது பார்க்குறதுக்காக மறுபடியும் போய்ட்டுருக்கோம். முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த க்ராஸ் பண்ணுற டைமில் க்ராஸ் பண்ணி போகும்போது இந்த க்ரீன் கலரில் இருக்காது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. பாசியில் அது சவுட்டி ஆகிடுச்சுன்னா மிச்சிட்டிங்கன்னா ரொம்ப சறுக்கிடும். தலை வந்து அடிக்க ரொம்ப சான்சஸ் இருக்குது பாறையில். ஸோ இந்த க்ரீனியாக இருக்கிற மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போங்க க்ராஸ் பண்ணுற டைமில். இந்த தண்ணி ரொம்ப நல்ல தண்ணி. குளிக்கிறதுக்கு குடிக்க முடியாது. மூலிகை நிறைய செடிகள் எல்லாம் கூட வரும். அந்த தண்ணியை கூட மலையிலேருந்து வரனால ஸோ குளிக்கிறதுக்கு ரொம்ப பெஸ்ட்டு இது. இன்னொரு விஷயம் அந்த இடத்த பற்றி சொல்லணும்னா கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நான் ஏன்னா கேர்ஃபுல்லாக இங்கே வரும்போது கேர்ஃபுல்லாக இருங்க சொன்னேன்னா, இங்கே ரொம்ப பேர் இது மாதிரி டூரிஸ்ட் வந்து இறந்துருக்கும் செஞ்சுருக்காங்க கொஞ்சம் பேர்லாம். ஏன்னா ரொம்ப விளையாண்டுட்டு இருப்பாங்க பாறையில். அவங்க சறுக்கிறது, தலை அடித்து இல்லை தண்ணி ரொம்ப ஓவர்ஃப்ளோவில் அடிச்சுட்டு போகிறது, இந்த மாதிரி ஆக்சிடெண்ட்ஸ் நடந்திருக்கீங்க. ஸோ வந்தால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்க கண்டிப்பாக. ஸோ நம்ம இப்போ சென்ட்ரல் பார்க்லேருந்து இப்போ வெளியே போகிறதுக்கு கிளம்புறோம். என் லோக்கல் ஃப்ரெண்ட் ஒருத்தன் க்ராஸ் பண்ணிட்டான். அவன் எனக்கு ஹெல்ப் பண்ணுறான் க்ராஸ் பண்ணுறதுக்கு. தண்ணி வேறு கொஞ்சம் ஃப்ளோ அதிகமாக இருக்குது, பாசியாக வேறு இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். கரெக்டாக சென்டரு தண்ணி ரொம்ப ஃப்ளோ தான் போயிட்டுருக்கு. கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சுன்னா கண்டிப்பாக தலை அடிபட்டுரும் கீழே விழுந்தாடுச்சுன்னா. ஸோ இங்கே வெளியே போயிட்டு நம்ம திருப்பியும் இன்னொரு பக்கத்தில் காமிக்கிறேன், வேறு வியூவில் காமிக்கிறோம் உங்களுக்கு. ஸோ இந்த ஆற்றை மறுபடியும் நம்ம க்ராஸ் பண்ண போகிறோம். அதுக்கு இதில் தான் க்ராஸ் பண்ண போகிறோம். இது சப்பாத்தின்னு சொல்லுவாங்க இங்கே லோக்கல் லைன். இப்படி தான் இது வந்து க்ராஸ் பண்ணி அந்த சைடு போகிறோம். ஸோ போயிட்டு இந்த தண்ணியெல்லாம் இங்கே ஃப்ளோ ஆகி முடிகிற இடத்துல நம்ம போய் பார்க்க போகிறோம் அது இங்கே வருதுன்னு. ஸோ இப்போ க்ராஸ் பண்ணுறோம். இந்த சைடு பார்த்திங்கன்னா தண்ணி தேங்கி நிற்கிற இடம். இந்த சைடு அருவியாக ஓடிட்டுருக்கு. நம்ம இதில் தான் க்ராஸ் பண்ணி போயிடுறோம். இதுவும் அதே மாதிரி தான் ரொம்ப பாசியாக இருக்குது இந்த பிளேஸ். பார்த்தா தெரியும் உங்களுக்கு. க்ரீனியாக இருக்குது. கால் வச்சாலே சறுக்கிடுது.
அவங்க கொஞ்சம் லோக்கல் ஃப்ரெண்ட்ஸ் அதனால அவங்க ஈஸியாக போயிடுறாங்க முன்னாடி. எல்லோரும் என்னை விட்டுட்டு தான் போயிட்டுருக்காங்க முன்னாடி. இப்போ இப்போ க்ராஸ் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறனால இன்னொரு ஃப்ரெண்ட் வந்து தான் ஹெல்ப் பண்ணுறதுக்கு. ரொம்ப பாசியாக இருக்குது, சறுக்கிட்டே இருக்குது எனக்கு இது நடக்கும்போது. இதில் கொஞ்சம் பயமாக வேறு இருக்குது. தண்ணி ஃப்ளோவும் இருக்குது, கீழே நடக்கும்போது ஃப்ளோவாக இருக்குது தண்ணி. நம்ம இப்போ க்ராஸ் பண்ணி வெளியே வந்திருக்கோம். வந்துட்டு அந்த அருவிக்கெல்லாம் தண்ணியெல்லாம் வந்து முடிகிற இடத்துல தான் முடியலன்னா ஃப்ளோ முடிகிற இடத்துல தான் பார்க்குறதுக்கு பேக் சைடாக போயிட்டுருக்கோம். இங்கே தான் தண்ணிங்கெல்லாம் வந்து அந்த அருவிலேருந்து எல்லா தண்ணியும் இங்கே தான் வருது. இதுலேருந்து வந்து அப்படி ஸ்ட்ரைட் மாதிரி கொஞ்சம் போயிட்டுருக்கு ஃப்ளோவாக. நேராக கடலுக்கு தான் போகும் இந்த தண்ணிங்க. ரெண்டு பக்கம் தென்னையும் பனானா ட்ரீஸ் இந்த மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. ரொம்ப நேச்சுராக க்ரீனியாக இருக்கும். ஸோ நம்ம இப்போ கிளம்பிய டைம் வந்துச்சு. ஸோ நம்ம இந்த ரூட்டு தான் கிளம்புறோம். இதுதான் ரூட்டு, நம்ம இப்போ கிளம்ப வேண்டிய ரூட்டு. ஸோ நம்ம மீண்டும் இங்கேருந்து கிளம்பி அந்த இப்போ லெஃப்ட் சைடில் நிற்கிறது, நம்ம ரைட் சைடில் அந்த வியூ காமிக்கிறதுக்காக திருப்பியும் போகிறோம். நம்ம இப்போது அந்த அருவியோட ரைட் சைடில் நிற்கிறோம். இங்கே பார்த்தா அந்த ஃபுல் வியூ தெரியும். அதுக்கு இங்கே தான் இங்கே வந்திருக்கோம். இதுதான் ஃபுல் வியூ. இதில் பார்த்தா தெரியும் எவ்வளோ குட்டி குட்டி அருவி இங்கே ஓடிட்டுருக்குன்னு. நம்ம இங்கே சென்ட்ரலில் தான் போய்ட்டு வந்திருக்கோம். திருப்பி இங்கே மழை டைமில் இன்னும் ரொம்ப தண்ணி இருக்கும். பார்க்க இன்னும் அழகாக இருக்கும். நம்ம நாகர்கோவில் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் பொறுத்த வரைக்கும் எங்கே பார்த்தாலும் பனானா ட்ரீஸ், கோகோனட் ட்ரீஸ்லாம் அதிகமாக பார்க்க முடியும் இங்கே. ஸோ இங்கே பனானா ட்ரீஸ்லாம் இதாக நிற்கிது, ரொம்ப வந்துட்டு இருக்கும். இங்கே உள்ள லோக்கல் ஆட்களோட தான் அவங்க இதை மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. நம்ம கண்டிப்பாக சவுத் இந்தியன் சைடு வந்தாச்சுன்னா தமிழ்நாடு, கன்னியாகுமரி, நாகர்கோவில் இயற்கையோட அழகை பார்க்க முடியும். க்ரீனியாக இருக்கும். இங்கே பார்த்தாலும் ரொம்ப மலை, ஆறு, குளம் அந்த மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அந்த சின்ன ஓடு வீடு மாதிரி இருக்குது. அதோட லெஃப்ட் சைடில் தான் நம்ம நேரம் மேபி பார்த்தது. இந்த அருவிலேருந்து வர தண்ணிகள் அங்கே தான் வருதுன்னு சொல்லிட்டு காமிச்சேன். ஸோ கைஸ், நம்ம கிளம்ப வேண்டிய டைம் வந்துச்சு. இப்போது இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இது ட்ராவல் பேஸ்டு வீடியோஸ் தான் போடணுன்னு ஐடியாவில் இருக்கேன் நம்ம சேனலில் அதிகமாக. ஸோ எப்போச்சும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ், டெக்னிக்ஸ் வீடியோஸ் கிடச்சாலும் அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கைஸ், கீப்ஸ் சப்போர்ட்டிங். தேங்க்யூ.